ක්‍රීඩා පිටියේ ධාවන පතේ යන ආරම්භණයේ මීදන් සිය සහය දිවීමේ තරඟ ඉසව්වයි. ඒ සෝන් එක අතුල චේන්ජ් වෙන්න ඕනේ. එළිය ඉන්න බෑ කිව්ව නේද අම්මා? ட்ரக் மாறி இங்க ட்ரக் மாறி இங்க பிரிட்ஜ் வேணா அந்த இதுல பிரிட்ஜ் பிரிட்ஜ் வந்து ரெண்டு ஒரு செகண்ட் எடுத்தோம் முடிக்காம ஊத்திக்கணும் கோகுல் ஒரு ரோட் அப்ப நம்ம கோகுல் நகரா இந்த வருது ரெண்டாவது கோகுல் நவா அடி நீ ரெண்டாவது வந்து தர டவுட்டா முன்னாடி ஓடுறா